வெல்கம் டு மை பெட்ஸ் மை கார்டன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது லவ் பேர்ட்ஸ். லவ் பேர்ட்ஸுக்கு எப்படி வளர்க்குறோம், என்னென்ன ஃபுட்டு கொடுக்கலாம், நாங்கள் என்ன கொடுத்துட்ருக்கோம், அதை பற்றியெல்லாம் சொல்ல போகிறோம். லவ் பேர்ட்ஸ் நாங்கள் தினை கொடுக்குறோம், கோதுமை கொடுக்குறோம், கீரை கொடுக்குறோம், அப்புறம் தினையை புல் மண்ணில் போட்டு சின்ன சின்னதாக புல்லாக்கி அதை கொடுக்குறோம். எங்க லவ் பேர்ட்ஸ் பாத்தீங்களா எப்படி இருக்கு பாத்தீங்களா? உங்க லவ் பேர்ட்ஸ் இப்படி வரணுமா? இதை ஃபாலோ பண்ணுங்க. 10 நாள்ல பாத்தீங்கன்னா உங்க லவ் ஷைனிங்கா மாறி இருக்கும். ஃபர்ஸ்ட் நீ காலை என்ன கொடுக்கணும்னா புல்லு கொடுத்துருங்க. ஏன்னா புல்லு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு போட்டீங்கன்னா அப்படியே சாப்பிடுவோம். அதாவது அருகம்புல்லு கொடுத்தீங்கன்னா உங்க லவ் பேர்ட்ஸ் எல்லாமே நல்லா சாப்பிட்டுரும். வேற என்னென்ன தெரியும் உங்களுக்கு? நீங்க உங்க லவ் பேர்ட்ஸ் என்ன கொடுக்குறீங்கன்னு இந்த கமெண்ட் சொல்லுங்க. நாங்க இப்ப அடுத்து என்ன சொல்ல போறோம்னா லவ் பேர்ட்ஸ் கிளீனிங் பண்றதை பத்தி சொல்ல போறோம். டெய்லி தண்ணி மாத்தணும். தண்ணி மாத்தாம இருக்கவே கூடாது. தண்ணி மாத்தாம இருந்தீங்கன்னா அந்த டர்ட்டி வாட்டர் சாப்பிட்டு குருவி உடம்பு சரியில்லாம போயிடும். ஓகேவா? ஸோ நீங்க டெய்லி தண்ணி மாத்துங்க. கீழே வேஸ்ட்லாம் அக்யூமுலேட் ஆகாம பார்த்துங்க. எல்லா வேஸ்ட்டும் அப்பப்போ கிளீன் பண்ணி விட்டுடுங்க. முக்கியமா ஹேட்ச் பண்றப்ப டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா அது எக்கை தள்ளி விட்டுடும், இல்லை சிக்ஸை தள்ளி விட்டுடும். ஸோ உங்க லவ் பேர்ட்ஸ் பானைக்குள்ள போயிடுச்சு, ஹேட்ச் பண்ண ஆரம்பிச்சிடுச்சுன்னா அது பக்கத்திலே போகாதீங்க. லைட் அடிச்சு பார்க்கறது, மூடி திறந்து பார்க்கறது, கொட்டங்குச்சி எடுத்து பார்க்கறதுலாம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் கிடைக்காது. அப்புறம் நீங்க இந்த சேனல் சொன்னீங்களே ஏன் வரல எங்களுக்கு கேள்வி கேட்கக்கூடாது. எப்போதுமே லவ் பேர்ட்ஸ் டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தாதான் லவ் பேர்ட்ஸ் இல்லை, ஆப்பிரிக்கன் ஆகட்டும், பின்சஸ் ஆகட்டும், ஒன்ஸ் ஹேட்ச் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா டிஸ்டர்ப் பண்ண கூடாது. ரைட், தெரியுதா? நீங்க உங்க லவ் பேர்ட்ஸ் எப்படி ஹேட்ச் பண்ண வச்சீங்க அதை கமெண்ட்ஸ் நீங்க சொல்லுங்க. ஓகேவா? இப்ப நீங்க உங்க லவ் பேர்ட்ஸ் என்னென்ன பெட்ஸ் கொடுக்குறீங்க, ஃபுட்டு கொடுக்குறீங்க சொல்லுங்க, கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஓகேவா? நாங்க அடுத்து என்ன சொல்ல போறோம்? பானைக்குள்ள அந்த கிளீன் பண்ணணும் நல்லா. அப்பதான் அந்த அது மாட்டணும், காலை மாட்டாம இருக்கும். வேற அடுத்து என்ன சொல்லணும்னா லவ் பேர்ட்ஸ் நிறைய விளாடணும்னு பார்க்கும். உள்ள ஊஞ்சல் கட்டி வைங்க, மணி கட்டி வைங்க, ஏணி கட்டி வைங்க. அதெல்லாம் சோசியல் அனிமல். ஓகேவா? சோசியல் பேர்டு. அதுல நிறைய விளாண்டுட்டு இருக்கும். அது விளாடுறது பொழுது போக நிறைய வேணும். இல்லைன்னா என்ன பண்ணணும்னா பேப்பர்லாம் கிளீன் பண்ணி வச்சிடணும். ஓகேவா? தினை எப்போதுமே கேஜில் இருக்கிற மாதிரி பார்த்துங்க. தினை இல்லாம பசியில் இருக்கக்கூடாது. ஸோ லவ் பேர்ட்ஸ் கேஜில் எப்போதுமே தினை இருக்கணும். தண்ணி ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். இந்த வின்டர் சீசன்ல தண்ணி கொஞ்சம் வார்மா வைங்க. சில பேர் டர்மரிக் வைக்கலாம்பாங்க. சில பேர் நீம் பவுடர் கலந்து வைக்கலாம்பாங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ உங்க லவ் பேர்ட்ஸுக்கு நீங்க அதை வச்சு அது நல்லபடியா இருக்கும். கட்டல் பண்ணு வைக்கலாம், எக்ஷெல் வைக்கலாம். உங்க வீட்டுல என்னென்ன இருக்கோ அதை எல்லாமே வச்சு ட்ரை பண்ணலாம். அது நல்லா சாப்பிடும். கால்சியம் ஸ்டோன் வைக்கலாம். எல்லாம் இதெல்லாம் கிடைக்கும். அவங்க பக்கத்து கடையில் எல்லா பெஸ்ட் ஸ்டாப்லயும் இதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் கிடைக்காத ஐட்டமே கிடையாது. அப்புறம் கீரை பாத்தீங்கன்னா அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை, பொன்னாங்கண்ணி கீரை எல்லாம் இருக்கும். பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட்டீங்கன்னா கண்ணு நல்லா தெரியும் குருவிக்கு. முருங்கைக்கீரை இதெல்லாம் காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். யாருப்பா இதுக்கெல்லாம் காசு கொடுத்து வாங்கன்னு நினைச்சீங்களா? நேர பக்கத்துல போக எங்கேயாச்சும் முருங்கை மரம் இருக்கும், கீரை நாள் உடைச்சது உள்ள போடுங்க. அவ்வளவுதான். இரும்பு சத்து கிடைச்சிச்சு, எல்லா சத்தும் கிடைச்சிச்சு, குருவி நல்லா ஹாப்பி ஆயிடும். அப்பதான் உங்க குருவி ஷைனிங்கா இருக்கும். அப்படி கீரை கொடுத்து பழக்கப்படுத்தினீங்கன்னா எதுவும் தேவையில்லை. அதுக்கப்புறம் சப்ளிமெண்ட்ஸ், இது மினரல்ஸ் அதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. வெறும் அந்த டெய்லி நான் சொன்ன மாதிரி பொன்னாங்கண்ணி கீரை, பசலைக்கீரை, பாலக்கீரை எல்லாக்கிட்டையும் போட ஆரம்பிச்சிங்கன்னா உங்க குருவி நல்லா ஷைனிங்கா பழம் இப்போ இந்த வீடியோ பாக்குறீங்களா அது மாதிரி இருக்கும். நாங்க கோதுமை எல்லாம் கொடுக்குறோம். நீங்க என்ன கொடுக்குறீங்க? உங்க குருவிக்கு கோதுமை கொடுக்குறீங்களா? புல்லு, தினை, அருகம்புல்லு, வேற என்னென்ன கொடுக்குறீங்க? மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. அப்பதான் நாங்களும் தெரிஞ்சுப்போம், நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். நீங்க ஏதாவது டவுட் இருந்தா ஆஸ்க் பண்ணுங்க. அந்த குருவிக்கு ஏன் இது இருக்கு அது இருக்குன்னு.
நீங்க எல்லாம் எங்க சிக்ஸ்ல என்ன பண்ணுவீங்க? சேல்ஸ் பண்ணுவீங்களா இல்ல அப்படியே வச்சுப்பீங்களா? நாங்க எந்த சிக்ஸ் சேல்ஸ் பண்ணதே கிடையாது. எல்லாம் நாங்க 4 சிக்ஸ் 4 5 6 4 பேர் ஆரம்பிச்சோம். இப்ப பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 60-70 பேர்ஸ் ஆயிடுச்சு. இது வரைக்கும் நாங்க அப்படியே தான் வச்சுட்டு இருக்கோம். நீங்க எப்படி சேல்ஸ் பண்றீங்க? எங்க சேல்ஸ் பண்ணுவீங்க? அதையும் சொல்லுங்க கமெண்ட்ஸ்ல. என்ன ரேட்ஸ் போகுது? எப்படி எங்க வாங்குனீங்க? உங்க வீட்ல என்னென்ன கலர் வச்சிருக்கீங்க? நாங்க எல்லோ வச்சிருக்கோம், ஒயிட் வச்சிருக்கோம், கிரீன் வச்சிருக்கோம். இந்த பேர்ட்ஸ் பார்க்க ஆரோக்கியமா தெரியுது உங்களுக்கு? கொஞ்சம் ஸ்டிக்ஸ்லாம் வைங்க, அதுக்கு ஊஞ்சல் வைங்க, அது ஷேடோ படாம நிறைய சன்லைட் அடிக்காம கொஞ்சம் ஷேடோவா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மறக்காம செய்ய வேண்டியது லவ் பேர்ட்ஸை பயமுறுத்தக்கூடாது. அது பக்கத்துல கத்தக்கூடாது, பேனில் கத்தக்கூடாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய். அடுத்த வீடியோல பார்க்குறோம்.